ஹலோ ஆல், இது நேற்று போட்ட விலாகோட கண்டினியூஷன். சிக்கன் வாஷ் பண்ணி வச்சதுக்கு அப்புறமா சிக்கனை மேரினேட் பண்ணுறதுக்காக க்ரீன் சில்லி, புதினா, கொத்தமல்லி, கர்டு சேர்த்து மிக்சர் ஜாரில் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ சிக்கனில் லெமன் ஜூஸ், மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, சால்ட், அப்புறமா அரைச்ச பேஸ்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ½ அன் ஹவர் இது நல்லா மேரினேட் ஆகிறதுக்காக ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சாச்சு. இப்போ சாம்பார் தாளிச்சதுக்கு அப்புறமா க்ரீன் சிக்கன் கறிக்கு ஆனியன் மட்டும் கட் பண்ணிக்கிறேன். இதுக்கு தக்காளி தேவையில்லை. ஸோ இப்போ கடாயில் ஆயில், சீரகம், பட்டை, ஏலக்காய், கிராம்பு, ரெட் சில்லி, கருவேப்பிலை, ஆனியன் சேர்த்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வதக்கிக்கிறேன். இப்போ மேரினேட் பண்ண சிக்கன் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு கிரேவிக்கு ஏற்ற மாதிரி தண்ணி சேர்த்து ஒரு 15 to 20 மினிட்ஸ் குக் பண்ணி எடுத்துக்கிறேன். சூப்பராக ஹரியாலி சிக்கன் கிரேவி ரெடி. இது கீ ரைஸ் கூட சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நாளைக்கு vlogல பார்க்கலாம். பை பை.